உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் ஃபேமிலிக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம இந்த பாரம்பரிய நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரேங்க. அதில் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த திரு சங்கர் அவர்களுடைய பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். சங்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொங்கு மண்டலத்தோட பிரசித்தி பெற்ற இந்த பெருவடை கோழிகளையும் சேவல்களையும் பண்ணை முறையில் அமைத்து ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காருங்க. பல வருடங்களாக இதை பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். அவரோட இந்த கோழி வளர்ப்பு அனுபவங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நண்பர்கள் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. மேலும் நீங்க புதியவராக நம்ம சேனல்ல வீடியோக்களை பார்க்குறீங்க அப்படின்னா உடனடியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் முழுமையாக உங்களை வந்து சேரும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் பகிருங்க. சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் பிரதர். வணக்கம் ஜி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஜி. நம்ம கோழி பண்ணையில் எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு. சூப்பராக போயிட்டு இருக்கு. சரி, உங்களோட பேரு, நம்மளோட பண்ணை அமைஞ்சிருக்க இடம், அதை பற்றி வந்து நம்ம வியூவர்ஸுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. ஓகே, என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு சங்கரங்க. ஷார்ட்டாக வந்து சங்கரன் கூப்பிடுவாங்க. நம்ம பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கங்க, அதாவது நாமக்கல் பாலர் ஈரோட ஸ்டார்டிங்கில் வந்துருக்குங்க. பள்ளிவாளையம் டு திருச்செங்கூர் ரோடு, காடசனூர் கிராமம். காடசனூர் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன புறமாம்பளைங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணை வந்து அமைச்சிருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெருவெட்டு கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்திக்கிட்டு வரோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். ஆமாம், கண்டிப்பாக. அதாவது பேசிக்காக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா வந்து இது உங்களோட முழு நேர தொழில் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆமாம், பேசிக்காக என்ன பண்ணுறீங்க, எப்படி வந்து கோழி வளர்க்கிறத கூட சைடில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாங்க ஜி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ்ஆர் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு இருக்கேன். தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாபுக்கும் போயிட்டுருக்கேன். பார்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கு மேலே அதிக பிரியத்தினால வந்து பார்த்தீங்கன்னா பெருவடை கோழி பண்ணைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து அந்த பணம் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்னால ஆயா காலத்துலேருந்து கோழி வச்சிருந்ததுனால நம்ம ஒரிஜினல் ஆர்வத்தினால பண்ணிட்டு இருக்கேன். சிறப்பாக சொன்னீங்க பிரதர். எத்தனை வருஷமா இந்த கோழி வளர்ப்பில் இருக்கிறீங்க? ஜி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே கோழிகள் வந்து இருந்துச்சுங்க. அதாவது இருந்துச்சு அப்படின்னா கலப்பின கோழிகள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வரவங்களாம் வாங்கி விட்டு வளர்த்திட்டு இருந்தோம். சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4-5 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விவரம் வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருவெட்டு கோழிகள் நிறையா வந்து உண்டு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 பேர் தான் வந்து வச்சிருக்காங்க. அந்த கோழி மேலே இருக்கிற ஒரு பிரியத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழிகள் வந்து தனியாக நம்ம வந்து எடுத்து வளர்த்தணும். அது வந்து எடுத்து வளர்த்தணும். அதே மாதிரி நம்ம கொங்கு மண்டலம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பெருவெட்டு கோழிகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸான பிரீடு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது வளர்த்தணுங்கிற ஆர்வம், அதனால வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நடத்திட்டு இருக்கோம். சூப்பர் பிரதர், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஓகே, இப்போ நம்ம கிட்ட எத்தனை கோழிகள் இருக்கு? அதாவது தாய் கோழிகள் எவ்வளோ இருக்கு, குஞ்சுகள் எவ்வளோ இருக்கு? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாய் கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 தாய் கோழிகள் இருக்குங்க. சரி. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 சேவல்கள் இருக்குங்க. அதாவது ரேஷியோ படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 சேவல் 9 சேவல் 8 வேடை
9 வடைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேவலுங்கிற விதத்துல ஒரு 7-8 சேவல் பக்கமா இருக்குதுங்க. சரிங்க. அதனால இப்ப குஞ்சுகள் அப்படின்னா ப்ரூடிங்ல நிறைய இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆமா, எவ்வளவு குஞ்சுகள் இருக்கு? ப்ரூடிங் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு வீக்லி வந்து பாத்தீங்கன்னா ஆச்சுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வீக்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முட்டைகள்ங்கிறது ஒரு ஆவரேஜா இப்போ ஒரு 70-80 வடை இருக்குன்னு வைங்க. எல்லாரும் வந்து சொல்லுவாங்க 50% வரும், 60% வரும் முட்டைகள். இப்போ ஒரு 80 தாய்க்கோழிகள் வச்சிருந்தா அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 40 to 50 முட்டைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துறவங்கிட்ட நம்ம வந்து அணுகும்போது வந்து பாத்தீங்கன்னா நாமளே வந்து பாத்தீங்கன்னா வளர்த்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த 80 கோழிகள் வச்சிருக்கையில வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு நாளைக்குங்கிறத கணக்கு போட முடியாதுங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 முட்டைகள் வரும், ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 முட்டைகள் வரும், குறைவாகவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரே பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 கோழி முட்டை வருதுன்னு வைங்க, ஒரே நாள் வந்து பாத்தீங்கன்னா 20 to 30 முட்டைகள் வந்து வந்துடும். வருதுங்கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த 10 நாள் ரொட்டேஷன் ஆகல பெருவடை கோழிகள்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆவரேஜா ஒரு 12 to 13 முட்டை வந்து மேக்ஸிமம் வந்து அதிகங்க. மினிமம் வந்து 10 to 12 முட்டை தான் வந்து அதிகம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு வீக்லி கணக்கெடுத்து இல்லை ஒரு மந்த்லி கணக்கெடுத்து வந்து ஆவரேஜ் பண்ணி பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 முட்டை டு ஒரு 30 முட்டைக்குள்ளே வருங்க. அவ்வளோதான் வருங்க. அதாவது முட்டைகள் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா 25 to ஒரு 30 முட்டைகள் ஆவரேஜாக வருதுன்னு வைங்க. வருது அப்படின்னா அதில் பொறுப்புத்திறன் உள்ள முட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நாள் செகண்ட் நாள் முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரு வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புத்திறன் ஏத்தனா ஏன் வந்து இருக்காது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் வந்து ஆகுங்க. அதாவது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கரு வந்து கூடும். அந்த கரு கூறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரு வந்து டெவலப் ஆகாது. அந்த எம்ப்ரியோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகுது. டெவலப் ஆனால வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அழுகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல குறை பிரசவம், அதாவது கரு உருவாகி வந்து அழிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊனம், அதாவது இந்த மாட்டாலிட்டி குஞ்சுகள்மாங்க, அதாவது இந்த ரெக்க முளைக்காத குஞ்சுகள், கால் பெண்டான குஞ்சுகள், மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு ஒரு 10% வந்துருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முட்டைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக 30 முட்டை சொல்கிறோம். அந்த 30 முட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 20 குஞ்சுகள் வருங்க ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு 20 குஞ்சுகள் வருது. 20 குஞ்சுகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 தாய்கோழி வச்சு மெயின்டைன் பண்ண அப்படின்னா ஒரு 30 முட்டைகள் ஆவரேஜாக மாத கணக்கு எடுத்து பார்த்தோம்னா வருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 குஞ்சுகள் வரும் ஒரு நாளைக்கு. வந்து இந்த 35 நாள் குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காக்கா தூக்குறதுக்கான சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அந்த 200-250 கிராமுங்கிறனால அந்த 1 month சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விட்டம் ஒரு 10 நாள் வச்சிருந்து வெளியே விட்டு அப்படின்னா காக்கா தூக்கிடுது அப்படிங்கிற ஃபால்ட் வந்து இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 40 நாளத்து குஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அந்த 40 நாளத்து குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து 350 to 400 கிராம் பக்கமாக வந்துருங்க. 350 to 450 ஒவ்வொரு குஞ்சு டிஃபர் ஆகும். ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், ஒவ்வொன்று கம்மியாக இருக்கும். அதாவது 400 கிலோக்கு மேலேங்க, அரை கிலோக்கு பக்கமாக 350 to 400 கிராம் குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு 40-42 நாள் வளர்த்தி சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. சரி, சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள் பிரதர் உங்க பண்ணைக்கு. இப்போ இந்த ப்ரூடிங் குஞ்சுகளை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. எந்த ஏஜில் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. இப்போ குஞ்சுகளுக்கு என்ன விதமான தீவனம் கொடுக்குறீங்க பிரதர்? ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 விதமாக வந்து பார்த்தீங்கன்னா தரலாங்க. அதாவது ஒன் டே சிக்காக வாங்கிட்டு போகிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மொட்டை கம்புன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடச்சி இல்லை ஓரளவுக்கு தூள் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தந்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபீடாக வந்து இருக்கும். பட் நம்ம வந்து கம்பே வந்து தரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஸ்கேஎம் ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதாவது எஸ்கேஎம் ஃபீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக போடக்கூடாதுங்க. அந்த ஒரு ப்ரூடிங்கில் இருக்கிற ஒரு 30 to 40 நாள் மட்டும் போட்டுட்டு திரும்பி வெளியே வரையில வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை, கம்பு, ராகி, நம்மளோட தீவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டு அப்படின்னா உங்களுக்கு கோழி குஞ்சோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த 7-8 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேவலுங்கிறது ஒரு 3 to 3.25 கிலோங்கிறது ரீச் ஆயிருங்க. விடைங்கிறது ஒரு முட்டை சைஸில் ஒரு 2 to 2.5 கிலோங்கிறது வந்து ரீச் ஆயிரும். சரி, இப்போ வந்து ப்ரூடிங்ல எவ்வளவு நாள் வச்சிருக்கீங்க? ஆமா, அதுக்கு வந்து ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்குறீங்களா, ஸ்டார்டர் கொடுக்குறீங்களா? என்ன விதமான ஃபீட் கொடுக்குறீங்க? அதாவதுங்க இப்போ ப்ரீ ஸ்டார்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அந்த ப்ரீ ஸ்டார்டர்ல வந்து என்ன ஃபால்ட் வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீ ஸ்டார்டருங்கிறது ஒரு மாதிரி மாவு மாதிரி போயிருதுங்க, கொஞ்சம் பவுடரா ஃபீட் வந்து எடுக்கல. அதாவது ஒரு 4-5 நாளுக்கு குஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்டார்டர் வந்து தரலாங்க. சரி, அதுக்கு மேலே போகிற குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து வேஸ்ட் பண்ணுதுங்க. வேஸ்ட் பண்ணல என்ன ஆகுதுன்னா பவர் ஆயிருது. பவர் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுனால இன்டேக் எடுக்க முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டே சைக்கிள்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டரே கொடுத்துக்கிறோம். ஸ்டார்டரே கொடுத்துருக்கோம். இப்போ டே ஓல்டுக்கு வந்து நம்ம ஸ்டார்டர் கொடுக்கும்போது அதுக்கு அந்த ஜீரண பிரச்சனைகள் எதுவும் வரது இல்லைங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ப்ராப்ளம்ஸ் வந்து வரதில்லைங்க. சூப்பர் அருமையாக சொன்னீங்க. இப்போ எவ்வளோ நாள் ப்ரூடிங்கில் வச்சிருக்கீங்க குஞ்சுகளை? ஒரு 40 நாள் வச்சிருப்பாங்க. 40 நாளுமே ப்ரூடிங் செட்டப்ல தான் வச்சிருக்கீங்க? 40 நாளுமே ப்ரூடிங் செட்டப் தான். லைட்டுக்கு வந்து எப்படிங்க இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு 14 நாட்களுக்கு அதிகமாக வெளிச்சம்? ஆமாங்க. அதுக்கப்புறம் கம்மி பண்ணுறோமா இல்லை என்ன மாதிரி? இல்லைங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 நாள்
சரி. அதாவது வெய்ய காலம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் பல்ப் வந்து போட்டுருங்க. அதாவது குஞ்சுகள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி அந்த 100 வாட்ஸ் பல்புங்கிறது 10 குஞ்சா இருந்தாலும் அந்த 100 வாட்ஸ் பல்ப் தாங்க போடணும். அப்போ அது உங்களுக்கு குஞ்சுகளுக்கு வாட்ஸ் அதிகம் இல்லைங்க. வாட்ஸ் வந்து அதிகம் வந்து ஏன் வந்து சொல்கிறோம் அப்படின்னா அந்த மிதமான ஹீட்டுங்கிறது உங்களுக்கு எல்லா ஏரியாவுக்கும் கவர் ஆயிருங்க. ஸ்ப்ரெட் ஆகுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 வாட்ஸ் கம்மியாக போட்டீங்க அப்படின்னா அதோட வெப்பத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். அதோட ஹீட் வந்து கம்மியாச்சு அப்படின்னா குஞ்சோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கும். அதே மாதிரி இந்த ரெக்க தொங்குற பிரச்சனை இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு குண்டு பல்ப் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம சிஎஃப்எல் எல்இடி படிப்படியா வந்து அதோட வெளிச்சத்தை குறைச்சிடுறோம். வெளிச்சத்தை வந்து ஹீட்டை குறைச்சிடும். ஹீட்டே தேவையில்லைங்க. ஒரு 10 நாள் தீனி நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, அப்புறம் குஞ்சுகள் வந்து ஓரளவுக்கு பிக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா அது வெளிச்சம் மட்டும் கொடுத்தா போதும். அப்போ 40 நாள் நம்ம ப்ரூடிங்ல வச்சிருந்து அதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு வந்து எடுத்துக்கிட்டு வரோம். சிறப்பாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த மழைக்காலங்கள், குளிர்காலங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் காலங்கள், நிறைய நோய்கள் நாட்டுக்கோழிகளுக்கு வந்துட்டு இருக்கு. பண்ணையாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு பீரியட். அதாவது மழை அதிகமாக அடிச்சாலும் பிரச்சனை தான், வெயில் அதிகமாக அடிச்சாலும் பிரச்சனை தான். இப்போ நமக்கு கோழிகளுக்கு என்ன விதமான நோய்கள் வருது, அதுக்கு என்ன விதமான தடுப்பு முறைகளை நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோழி பண்ணைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மெயின்டெனன்ஸுங்க. சரி. பண்ணையோட மெயின்டெனன்ஸ். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள் மேலாண்மை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் பராமரிப்பு. சரி. இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலைக்கோழிகள் வந்து அப்படியே ஒரு இடத்துல விட்டோம்னீங்க, அது வந்து ஈர்ப்பெல்லாம் வந்து உண்டாக ஆரம்பிச்சிருங்க. ஈர்ப்பெண் உண்டாகையில் என்ன ஆகும், கோழிகளுக்கு ரத்தத்தில் வந்து உறிஞ்சிடும். அந்த கோழிகள் இன்டேக் பண்ணுற ஃபுட்டோட சத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து உறிஞ்சிடும். உரியும் போது என்ன ஆகும், அந்த முட்டையில் கால்சியம் குறைவோட வரலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வரலாம். கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா சத்தான முட்டைகள் தோல் முட்டைகள் நிறைய விடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய வருங்க. திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் மேலாண்மைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எங்களுக்கு வந்து நோய்ங்கிறது வந்து இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நோய்கள் வந்து எதுவுமே வந்து வரதில்லைங்க. அதாவது நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று இங்கிலீஷ் மெடிசன் அப்படின்னா டக்குன்னு க்யூர் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் மெடிசன் வந்து பண்ணலாங்க. இங்கிலீஷ் மெடிசன் போகிறோம் அப்படின்னாலே ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் டக்குன்னு க்யூர் ஆகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர் பண்ணுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வைத்திய முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம வீக்லி ட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வைத்திய மூலியமாக வந்து பண்ணிட்டு இருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோய்கள் வந்து பெருசாக ஒன்றும் நம்மளை பாதிக்கிறது இல்லைங்க. பக்கத்து பண்ணைகள் எல்லாத்துக்குமே வந்தாலும் கூட நம்ம பண்ணைகளுக்கு பெருசாக நம்ம வந்து வெளிக்கோழிகளை மட்டும் உள்ள அலோவ் பண்ணுறது இல்லைங்கனால பாதிப்பு இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இருக்கிற கோழிகளுக்கு பெருசாக நோய்ங்கிறது எதுவுமே வரதில்லைங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம போகிற தீவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்பந்தலை, கீரா நெல்லி, அதே மாதிரி வந்து குப்பைமேலி, நாயுருவி பூடு, அந்த கொழுந்துங்க, துளசி, அதே மாதிரி சீரகம், மிளகு, கிராம்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி தீவனத்தில் கலந்து வச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது இதுலேயே வந்து சால்வ் ஆயிருங்க. நாட்டு வைத்தியத்திலேயே நம்ம வந்து குணப்படுத்திடலாம், வராமல் தடுத்துடலாம். ஆமாங்க. சரிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோழியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம நோய் சக்தி வந்து அதிகப்படுத்திட்டோம்னாலே எந்த நோயுமே வந்தாலுமே டக்குன்னு க்யூர் ஆயிரும், வரவும் விடாதுங்க. அது அப்படின்ட்டு வந்து பார்த்தா நம்ம லசோட்டா, ஆடிவிகே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாங்க. கரெக்டான அந்த கால இடைவெளியில் கொடுத்துருவோம். ஆமாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 45 days ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் கொடுத்துக்கலாம் தேவைன்னா. இல்லை வெள்ளை கலைச்சல் வந்து நம்ம ஏரியா வந்து ரொம்ப வந்து வறண்ட ஏரியா அப்படின்னா வெள்ளை கலைச்சல் வரும். வெள்ளை கலைச்சல் வருது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 months வந்து பார்த்தீங்கன்னா ஆடிவிகே போட்டுக்கிட்டு அப்படின்னா அது கொஞ்சம் கட்டுப்பாடு பண்ணுங்க. வராதுன்னு சொல்ல முடியாது, வந்துச்சு அப்படின்னா கியூர் ஆகிக்கும். முக்கால்வாசி நம்மளால தடுக்க முடியும் நடவடிக்கையை நம்ம மேற்கொள்ளலாம். ஆமாங்க. அது தாண்டி பெரிய பாதிப்பு வராது. கரெக்டாக சொன்னீங்க. இப்போ இந்த பெருவடை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து எல்லா பக்கம் நம்ம கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பெருவடைகள் தான் அதிகமாக வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த பெருவடைகளை வந்து விற்பனைக்கு அப்படின்னு கொண்டு வரும்போது அது ஒரு பெரிய சவாலா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப சந்தை நிலவரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப மோசமா இருக்கு. நம்ம சந்தைக்கு கொண்டு போனா கூட வியாபாரிகள் என்ன விலை பிக்ஸ் பண்றாங்களோ அதை தான் வாங்க கொடுக்க வேண்டியதா இருக்கு. விலை கம்மியா தான் அவங்க கேட்கறாங்க. அப்ப நம்ம இந்த வெளி இடங்களை கொடுக்கலாம் அப்படின்னா குறைவான எண்ணிக்கையில வச்சிருந்தா ஈஸியா கொடுத்துடலாம். இப்ப நம்ம கிட்ட எண்ணிக்கை அதிகமா இருக்கும்போது அந்த சேல்ஸ் வந்து பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்கு. அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாங்க, அதை என்ன மாதிரி ரெமெடி எடுக்கலாம் அதுக்கு? ஆமாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் கோழி வளர்த்துறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுற மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். திரும்பி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய நட்டங்கிறது பெருவிலையில இருந்து வராதுங்க. சரி. இப்போ நம்ம வந்து கிராஸ் கோழி வாங்கணும் வளர்த்தணும் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரத்துல இருக்கட்டும் விற்பனை வாய்ப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீராங்க அதில். அதே மாதிரி நோய் மேலாண்மைங்கிறது அதில் பெரிய சவாலுங்க. அதில் நம்மளுக்கு பெருவெட்டு ஒரிஜினல் ரகத்தில் வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஓரளவுக்கு க்யூர் ஆகிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆவரேஜாக ஒரு 350
கேஜி வந்து பாத்தீங்கன்னா கேஜி வந்து ஒரு 350 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டா தான் இருக்கும், லாபமா தான் இருக்கும். ஏன் வந்து அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து 7 மாசம் ஃபீடு போறீங்கன்னு வைங்க, ஒரு கோழிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 250 ரூபாய் செலவாகுங்க. செலவாகையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேவல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7-8 மாசத்துல ஒரு 3 கிலோ வந்துருங்க. 3 to 3 கிலோங்கள உங்களுக்கு ஒரு 1100 ரூபா வந்து ஆவரேஜ் ஆயிருங்க. ஆவரேஜ் ஆவையில உங்களுக்கு ஒரு 250 ரூபா தீவன செலவுக்கு போயிட்டாலுமே ஒரு 100 ரூபா உங்களுக்கு ஆல் மெயின்டெனன்ஸ் கூலிக்கு போயிட்டாலுமே உங்களுக்கு வந்து 800 ரூபாய்க்கு பக்கமாக வந்து மீதி இருக்குங்க. அதாவது குறைஞ்சபட்ச விலைக்கு நம்ம 300-350 கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோழி வந்து இன்னும் போகல. சரி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலைக்கு கொடுத்தோம்னாலே நம்மளுக்கு வந்து லாபம் தாங்க. பெருவெட்டை பொறுத்தளவுக்கு பெருவெட்டை சூஸ் பண்ணுறது காரணமே தாங்க வெயிட் கெய்னிங் மட்டும்தான். வெயிட் கெய்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து ஓவர் கம் பண்ணிக்கலாம். வணிக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம் முடியும். உங்களுக்கு பெருவெட்டுக்கு இருக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டு வியாபார வாய்ப்பு எல்லா பக்கம் நார்மலாக இருந்துகிட்டே தாங்க இருக்கு. சிறப்பாக சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பீரியட்ல வந்து இந்த யூடியூப் வீடியோக்களை பார்த்து நண்பர்கள் வாய் வழியாக சொல்றது கேட்டு நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆமாங்க, ஏகப்பட்ட பண்ணைகள் உருவாச்சு. அதாவது வந்து கோழி மட்டும் கிடையாது, கோழி, வாத்து, முயல், காடை, அந்த மாதிரி விதவிதமான பண்ணைகள் எல்லாமே போட ஆட்டு பண்ணை, பரண்மேல் ஆடு வளர்க்குறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இந்த ஆஃப்டர் அந்த கோவிட் பீரியட் முடிஞ்சிருச்சு, லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து முக்கால்வாசி பேர், நான் எல்லாரையும் சொல்ல வரல, முக்கால்வாசி பேர் வந்து அந்த பண்ணைகள் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும் இல்லைங்க? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணைகள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து அவங்களோட காரணம் என்னமா இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து சரியில்லை, கோழி பிஸ்னஸே சரியில்லை, ஆட்டு பிஸ்னஸே சரியில்லை. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸுங்கிறது தெரியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. இந்த கொரோனா பீரியடில் ஒரு வருஷம் 1 வருஷம் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வந்து ஒரு 2 மாதம் சும்மா இருந்திருக்க முடியாது. ஐடியாஸ் கொடுத்துப்பாங்க, நம்ம பக்கத்தில் எல்லாம் ஐடியா கொடுப்பாங்க, கோழி வளர்த்தலாம், அது வளர்த்தலாம், இது வளர்த்தலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக செஞ்சுட்டு இருப்பாங்க. என்ன ப்ரிஃபரன்ஸ் பண்ணோம், ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் என்னென்ன பண்ணுங்கிறது தெரியுங்க அவங்களுக்கு. பட் ஆனால் நம்மளுக்கு என்ன தெரியும், நம்மளுக்கு 0 அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசையில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஃபோன் எடுத்து கால்குலேட்டர் வந்து கணக்கு போடுறாங்க. 100 குஞ்சு வாங்குறோம், 100 குஞ்சு வாங்கினோம் அப்படின்னா உங்களுக்கு 3 மாதத்தில் 3 கிலோ வருதுங்களா, உங்களுக்கு வந்து 350 கிலோ வந்துடுதுங்களே. 350 கிலோ வரையில் ஆவரேஜாக நீங்கள் ஒரு 350 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா லாபம் வந்துடுது. அதாவது என்னன்னா நடைமுறை சிக்கல் என்னங்கிறத நடைமுறை சிக்கல், அதே மாதிரி எவ்வளோ வேலை எவ்வளோ லாபம் இருக்கோ அவ்வளோ தூரம் சிக்கல்களும் இருக்குங்க. எவ்வளவு தூரம் நம்மளுக்கு லாபம் இருக்கோ அவ்வளவு தூரம் சிக்கல்களும் இருக்கு. அந்த சிக்கல்கள் வந்து எப்படி மேற்கொள்றாங்கன்னு தெரியாம அவசரப்பட்டு வந்து உள்ள வந்து முதல் வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு வாங்குறவங்க நம்மளுக்கு வந்து அதிகமா கொடுத்தா நம்மளுக்கு லாபம் தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தொழில் அவங்க ரெகுலர் நடத்தணும். கண்டிப்பா நடத்தினா தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும், அவங்களும் நல்லா இருக்க முடியும், லாபம் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃபோன் பண்ணி 300 குஞ்சு வேணுங்க, 400 குஞ்சு வேணுங்க, ஏங்க கோழி வளர்த்துருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லைங்க, இப்போதான் புதுசாக உள்ள வரீங்க. புதுசாக உள்ள வரையில் 400 குஞ்சுகள் வாங்கினாங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியும். ப்ரூடிங்கிறது டோட்டலாக எதுவுமே தெரியாது, எப்படி மெயின்டைன் பண்ணணும் தெரியாது. அந்த குறைவான எண்ணிக்கையில வாங்கி அனுபவத்தை, அதாவது மேக்ஸிமம் 50 தாங்க வாங்கணும். ஃபர்ஸ்ட் டைம் வளர்த்தி பார்க்குறீங்க வாங்கல உங்களுக்கு 50 போச்சு அப்படின்னா ஒரு 5000-6000 முதலீடு போயிருங்க. இதே 100, 200, 300 வாங்கல உங்களுக்கு 30-40,000 அதுலேயே லாஸ் ஆயிருங்க, குஞ்சிலேயே லாஸ் ஆயிரும். அதை வந்து லாபமே எடுக்க முடியாதுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து வரவங்க தயவு செஞ்சு இந்த யூடியூப் வீடியோ எல்லாத்தையும் குறையும் சொல்ல முடியாதுங்க, எல்லாமே நல்லா சொல்லணும்னு சொல்ல முடியாது. இல்ல அதாவது எல்லா சொன்ன மாதிரி ஊடகம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா நிறைய உண்மைகளையும் சில பொய்களையும் சொல்றாங்க. அதுக்காக எல்லாரும் அப்படி செய்யறது இல்ல. நிதர்சனம் சொல்லக்கூடிய ஊடகங்கள் இருக்கு. நம்ம அதுகளை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணினோம்னா கொஞ்சம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம லைஃப் முழுக்க தெரியறத 10 நிமிஷம் வீடியோ நம்மளால செய்ய முடியாதுங்க, சொல்ல முடியாது. கண்டிப்பா அது வந்து அவங்களுக்கு எப்படி போய் சேரும் அப்படின்னா அந்த 10 நிமிஷம் வீடியோக்குள்ள சொல்றாங்களா இவ்வளோ லாபம். நான் கூட தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழிகளுக்கு 800 ரூபா மீதி ஆகுங்கிறேன். அதில் எவ்வளோ சிக்கல், எவ்வளோ ரிஸ்க்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் எந்த அளவுக்கு நீங்கள் அக்கறை கொடுக்குறீங்களா கோழிகளை. ஒருத்தர் வந்து குஞ்சுகள் வாங்கிட்டு போயிட்டுங்க அவங்க பாட்டு தீனி போட்டால் வளர்ந்துன்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக தீனி போட்டால் வளர்ந்துரும். ப்ரூடிங்கே போட தெரியாது வளர்த்து தீனி போட்டால் வளர்ந்துரும். எப்போ நானும் தீனி போட்டோம்ப்பா கோழிங்கெல்லாம் இப்படி ஆகி போச்சுப்பா, அனுபவம் இல்லாமல் செய்யறதுனால. மெயின் வந்து அனுபவத்தை வர வச்சுக்கணும். யாருமே வந்து இங்கே அனுபவம் வந்து எல்லாத்துக்குமே வராதுங்க. கொஞ்சமாக குறைவான எண்ணிக்கையில் வாங்கி சிறுக சேமித்து பெருக வாழ, அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த கோழி பண்ணையோட அர்த்தமே வந்து பார்த்தீங்கன்னா சிறுக சேமித்து பெருக வாழ்றது, அவ்வளோதான். சிறப்பாக சொன்னீங்க பிரதர். இவ்வளோ நேரம் நம்ம சேனலுக்காக நீங்கள் உங்களோட டைமை ஒதுக்கி நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றிங்க. இவ்வளவு நேரம் நண்பர் திரு சங்கர் அவர்களுடைய பண்ணையில் தாங்க இருந்தோம். அவரோட இந்த கோழி வளர்ப்பு பற்றி அவரோட அனுபவங்களை நம்மகிட்ட முழுமையாக பகிர்ந்துக்கிட்டாருங்க. இது உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.